ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வறட்டு இருமல். எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டாலும், ஊசி போட்டாலும், என்ன தான் பண்ணாலும், எவ்வளோ மாத்திரை டானிக்கு குடித்தாலும் நிற்கவே இல்லை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இது குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இது 3 நாள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டாலே போதும். எப்பேற்பட்ட இருமலானாலும் சரி, 3 நாளில் சீக்கிரம் உங்களை விட்டு போயிடும். இப்போ அந்த ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நல்லா ஒரு முத்தின தேங்காய் ஒரு 1/2 மூடி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற மெத்தேடு வந்து ஒரு 4 பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி நான் சொல்கிறேன். நல்லா முத்தின தேங்காய், இளநீ தேங்காய்னா அதில் கொஞ்சம் இது கிடைக்காது. நல்லா கொஞ்சம் முத்தின இதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த இருமல் வந்து நம்ம சீக்கிரம் போயிடும். அதுக்காகத்தான் 1/2 மூடி தேங்காவை நல்லா வந்து துருவிக்கோங்க. துருவினா தான் உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் பல்லாக போட்டிங்கன்னா மென்று சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் வந்து 1/2 மூடி தேங்காய் திருவி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்மளுக்கு முத்தின காய்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் நான் சொன்னது. அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கூட வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் வந்து இருமலுக்கும் நல்லாயிருக்கும், தொண்டைக்கு வந்து இதமாகவும் இருக்கும். அதுக்கடுத்து பனங்கல்கண்டு. நீங்கள் சர்க்கரை இதெல்லாம் சேர்க்கக்கூடாது, பனங்கல்கண்டு தான் சேர்க்கணும். இது இருமலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். சும்மாவே உங்களுக்கு தொண்டை கொஞ்சம் வரன்னு இருக்குன்னு பார்த்துக்கோங்க, லைட்டாக சுடுதண்ணி வச்சு 1 ஸ்பூன் நம்ம வந்து பனங்கல்கண்டு போட்டு ஆற்றி கொடுத்தோம்னா தொண்டை கொஞ்சம் இதமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். தேங்காய், இதுக்கு 3 பொருள் தான், ரொம்பலாம் கிடையவே கிடையாது. தேங்காய், பனங்கல்கண்டு, நல்லெண்ணெய். ஓகேங்களா? இந்த 3 பொருள் மட்டும் இருந்தால் போதும். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், மற்ற சமையல் எண்ணெயோ நெய்யோ இது கூட சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லது. நம்ம தொண்டைக்கு இதமாக இருக்கும், இருமலையும் கட்டுப்படுத்தணும் நம்மளுக்கு. இப்போ நல்லா கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருந்தா 1/2 மூடி தேங்காயை இதோட வந்து நம்ம சேர்த்துக்குவோம். தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வந்து நறுமணமாக வரும். நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் மாறும் பாருங்கள். அதே மாதிரி இது எப்போ சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு தான் சாப்பிட்ணும். நைட்டில் தான் இதை சாப்பிட்ணும். இதில் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கேப் விட்டு அதுக்கப்புறம் தான் இது வந்து நம்ம சாப்பிட்ணும். படுக்க போகும்போது இதில் வந்து நல்லா வந்து பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த கலர் சேஞ்ச் ஆகும், தேங்காயோடைய கலரு. அதே மாதிரி நம்ம வதக்கும் போது அந்த நல்லெண்ணெய் தேங்காய் பூ வாசனை வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து ஃப்ளேவர், அதாவது ஹெவியான இதில் வச்சிடாதீங்க, அடுப்பை ஸ்லோவிலே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆக மாறிடுச்சு. இது கொஞ்சம் அப்படியே நம்ம வதக்கிட்டே இருந்துட்டு, இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பனங்கல்கண்டு தான் சேர்க்க போகிறோம். பனங்கல்கண்டு உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் நீங்கள் சேர்த்தா போதும். இதே சுகர் பேஷண்ட்டு இதெல்லாம் அவங்களும் சாப்பிட்லாம். அவங்களும் சேர்க்கும் போது 1 ஸ்பூன்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். பனங்கல்கண்டு ஒன்றுமே செய்யாது சுகருக்கு. ஓகேங்களா? அதுமாதிரி பனங்கல்கண்டு போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நீங்கள் வதக்கினாலே போதும். இது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் ரொம்ப விட்டோம்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து சூடாக நம்ம தொண்டையில் போய் சுருக்குன்னு படுற மாதிரி நீங்கள் சாப்பிட்ணும். சாப்பிட்டிங்கன்னா 3 நாள் இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கே ஃபஸ்ட்டு நாளே இந்த ரிசல்ட்டு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அதேமாரி 1 நாள் சரியாயிடுச்சு அப்படின்னு விட்டுறாதீங்க. தொடர்ந்து இதை 3 நாள் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், இருமலே அடுத்து வராது. அதேமாதிரி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா பேருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டு எல்லா பேருமே இதை வந்து சாப்பிட்லாம். பனங்கல்கண்டு பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருமலையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அதேமாதிரி தொண்டையில் இருக்க அந்த கிருமிகளையும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இதாக ஆக்கிவிடும். சுடுதண்ணியோடு கலந்து குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் பனங்கல்கண்டு. இப்போ ரெடி ஆகிடுச்சு, நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதை
மாற்றிட்டு இது எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் வந்து சூடாக சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு அன்னைக்கு நைட்டே உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா தெரியும். இதை கண்டிப்பாக எல்லா பேருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ பனிக்காலம் ஆகி போச்சு. யாரை பார்த்தாலும் இருமிக்கிட்டு தான் இருக்காங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். அப்படிப்பட்ட இதில் நம்ம என்னதான் மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் கொஞ்சம் கேட்கும், கொஞ்சம் கேட்காது. அதோடு சேர்த்து இதையும் நம்ம சேர்த்து சாப்பிட ஆரம்பித்தோம்னா நல்லா வந்து கேட்கும். சீக்கிரமாக நம்மளுக்கு இருமல் வந்து போயிடும். குழந்தைகளுக்கும் நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.